ஜாயின் பண்ணும் விஜய். நாட் ஃபேர். என்ன தனியா பாட வைக்காதீங்க. நான் ஃபீமேல் லிரிக்ஸ்ல என்னால பாட முடியாது. ஏய் ஜெனரல் சாங் தானே இது. ஜெனரல் சாங் என்ன பாட்டு பாட போறீங்க? போக்கில இருந்து ஒரு பாட்டு. போக்கிரி சாங் பாடலாமா? எந்த சாங்? இந்த செட்ல எடுத்து டோல் டோல் எடுத்து. ஓகே. டோல் டோல் தான் அடிக்கிறா, இரு தோளும் தோளும் தான் ஒரசுறா, மேலும் கீழுமாய் இழுக்கிறா, முப்பாலும் கலந்து என்ன கலக்குறா. அது உங்க லைன் தான். நாட் ஃபேர். நான் பாடுனேன்ல. இஸ் நாட் சிங்கிங். அவங்க லைன் நான் எப்படிங்க பாட முடியும்? எனக்கு தான் மோஸ்ட் லிரிக்ஸ். அது ஃபுல்லா என்ன பாட வச்சா எப்படி? இல்ல நான் ஏன் லைன் தாங்க பாடுவேன். சரி ஓகே பரவாயில்லை, நீங்க உங்க லைனே பாடுங்க. அப்ப அவங்க இன்னும் பாடணும், இன்னும் நிறைய இருக்கு. சீட்டிங் அந்த ரெஃபரி ப்ளீஸ். என்ன செய்யறது? சரி முதல்ல அவங்க பாடி முடிச்சதுக்கு கை தட்டி கொடுத்துருவோம். நீங்க கை தட்டலையே. புடிக்கலையே. சரி இப்ப அவர் வேற பாட்டு பாடுவார். இல்ல இல்ல இந்த ஐலாவே பாட வைக்கிறேன். ஐல பாடுங்க. சரி அதுக்கு முந்தின லைனாவது பாடி அந்த ஒரு லீடு கொடுங்க. அந்த லீடு கொடுங்க. ஆமா டப்புன்னு எப்படி அப்பலாம் எனக்கு வராது. அவர் வந்து அந்த பிக்கப் லைன்லாம் ஆமா நமக்கு அப்படியே அந்த மூட் கிரியேட் பண்ணுங்க. ஓகே ஜஸ்ட் பிஃபோர்ல இருந்து எடுங்க. அப்புறம் பாடணும். ஓகே. முன்னும் பின்னும் தான் முழுமையா, நான் ஸ்வர்க நரகத்தின் கலவையா, பெண் இடையும் இறைவனும் ஒன்றுதான், ரெண்டும் இருந்தும் தெரிவதே இல்லை. ஆயில அடி ஆறிய மாலா, அகண்ட விழிகள் என்ன கூறிய வேளா, ஓயில ஓயில நீ சிலுமிஷத்தேலா, சிரிச்சு சிரிப்பு என்ன மந்திர கோலா. பாத்தியா ஹவு கிளவர் பாத்தியா? ரெண்டு லைன் தான் இருக்கு. பாட்டுலயே அவ்வளவுதான் எனக்கு லைன். ஆனா பாட்டு நீங்க பாடுறது நல்லா அழகா கேக்குறது.